கடை பேர் வந்து மணி அக்கா அத்தோ கடைன்னு பேர். டேஸ்ட்டை பார்த்து எனக்கு காசு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அஜினா மோட்டெலாம் எல்லாம் கலக்க கிடையாது. அதே மாதிரி கடல் நெல்லில் தான் வந்து ஃப்ரை செய்கிறேன் நான். லேத்தோ 60 ரூபா தான். சேத்தோ ஒன்று போடுறோம், மொயங்கா ஒன்று போடுறோம். இதில் வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை ஒன்று, வாத்து ஃப்ரை ஒன்று. அதில் வந்து இந்த எறா குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு எல்லாமே மிக்சிங். தோக்கு செய்கிறாங்க, அத்தனை பேர் மீன் சூப்பராக செய்வாங்க. நான் அப்படி கிடையாது, ஆட்டுக்கறியில் நெஞ்சு எலும்பு எடுத்து வாழைத்தண்டு போட்டு செய்கிறேன். நீங்களாம் வந்து இந்த கடையை பார்த்து சாப்பிட்டா தான் எனக்கு கடை வியாபாரம். எனக்கு இதை நம்பி தான் நான் இருக்கிறேன். அத்தோனாலே பர்மா நகர் தான்ப்பா. ஒரு அத்தோவோ வேறு என்ன ஐட்டங்கள் செஞ்சாலும் இந்த கடையை மிஞ்சிறதுக்கு எந்த கடையுமே கிடையாது. முதல் அத்தோன்னு ஒன்று தான் இருந்துச்சு, இப்போ வந்து வித்தியாசமாக செய்யலாம் எல்லாமே. 5 இயர்ஸாக சாப்பிட்ருக்கோம். அத்தன்டிக்கே இந்த 65 நல்லாயிருக்கும், கடம்பா 65 நல்லாயிருக்கும். இங்கே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிக்சடு அத்தோ தான் நல்லாயிருக்கும். ஹலோ, வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூருக்கு வந்துருவோம். ஸோ எண்ணூருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். ஸோ அந்த லாஸ்ட்டாக நாங்கள் வந்து பர்மா நான்குட்டி கடை இருக்கிற அந்த ஏரியா கிட்ட தான் நாங்கள் இருக்கிறோம். நல்லா மச்சா கரெக்டாக. ஸோ பர்மா நகரில் தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அத்தோ அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து மண்ணடி தெரியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அத்தோக்குன்னு ரொம்ப ஃபேமஸான ஏரியான்னு கேட்டிங்கன்னா இந்த எண்ணூரில் இருக்க இந்த பர்மா நகரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வியாசர்பாடியில் இருக்க ஷர்மா நகர், இந்த 2 ஏரியாவும் தான் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் எல்லா ஏரியாலையும் வந்துச்சு, எல்லா ஏரியாலையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்க கடை பார்த்தீங்கன்னா ஒரு வேற மாதிரி கொடுக்குற கடை. ஸோ அத்தோவில் வந்து நீங்கள் என்னென்னமோ பார்த்துருப்பீங்க, ஆனால் மிக்சடாக அத்தோ கொடுக்குறது, கடமால கொடுக்குறது, நாட்டுக்கோழியில் அத்தோ இந்த கடையில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பர்மா நகரில் ஆத்தென்டிக்காக ஒரு அக்கா கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கடையில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் நம்ம டேஸ்ட் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். ஸோ ட்ரை பண்ணிடுவோமா? ஸோ எல்லாத்தையும் போய் ட்ரை பண்ணுவோம். அண்ட் ஒன் மோர் திங் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னோட டிஷர்ட் வேர்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும், எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆக்சுவலாக அந்த டிஷர்ட் வாங்கினதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த டிஷர்ட்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, ரெண்டுத்தையும் சொல்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஜியஸ் பேசிஸாக வந்து கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக ரிலீஜன்லாம் பார்த்து நான் பழகினது கிடையாது. என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் முஸ்லீம் கிடையாது. ஏமாச்சா எனக்கு எத்தனை முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க? நம்பர் எண்ணிடலாம்ல, அவ்வளோதான் இருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த மாதிரி கமெண்ட் போடாதீங்க, நான் அந்த மாதிரி யாரையும் நினச்சி பண்ணல. ஒன் மோர் திங் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் பண்ணும்போது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் கண்டென்ட்டே பண்ண முடியாது. இதுலேயும் ஒரு நாள் விட்டு வீடியோ வேறு பண்ணிகிட்டு இருக்கோம், அதெல்லாம் பண்ண முடியாது. அது நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது யாரையும் வந்து ஹர்ட் பண்ணணும்னு சொல்லலை, இன்கேஸ் ஹர்ட் ஆனால் மன்னிச்சுக்கோங்க, ஓகேவா? நான் அதையும் சொல்லிடுறேன். அண்ட் ஒன் மோர் திங் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த டிஷர்ட்டை வந்து எனக்கு யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய கிளாத்திங் ஸ்டோர் தான் வந்து இதை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் வேர்டிங்ஸ் போட்ட நிறைய தமிழ் வேர்டிங் போட்ட டிஷர்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கணும்னா அவங்களோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நம்ம சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கூட இருக்குது, உங்களுக்கு 10% ஆஃபரும் கிடைக்கும். ஸோ உள்ளே போய்ட்டு நாங்கள் சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறோம். அக்கா இருக்காங்க, அவங்ககிட்டே பேசலாம், அண்ட் பப்ளிக்டையும் பேசலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட பேர் வந்து மணிமேகலை, கடை பேர் வந்து மணி அக்கா அத்தோ கடைன்னு பேர். கடை எப்படின்னா வந்து யாருமே போடாத டேஸ்ட் நான் போடணும், என்னோட டேஸ்ட் அது. இப்போ ஃப்ரையில் பாருங்கள், எல்லாமே சிக்கன் குழம்பு போட்டு தான் ஃப்ரை சொல்லுவாங்க. நான் அப்படி கிடையாது, சிக்கன் தொக்கும் போடுவேன், எறா தொக்கும் போடுவேன். அடுத்தது வந்து நாட்டுக்கோழி, எறா வறுத்து, சிக்கன் வறுத்து எல்லாமே மிக்சிங் பண்ணி தான் வறுத்து அதில் அப்ளை பண்ணி 130 ரூபா போடுறேன். அது 130 ரூபா வந்து ஒருத்தர் சாப்பிட முடியாது, 2 பேர் சாப்பிடலாம். இதில் வந்து அஜினா மோட்டோ அவ்வளோ கிடையாது. 10 ரூபா லாபம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட் நல்லா சொல்லிட்டு நல்ல பொருள் வாங்கி போடுறேன். அதே மாதிரி ஃப்ரையில் வந்து சிக்கன் வறுத்தும் போடுவோம், எறா வறுத்தும் போடுவோம். சிக்கன் குழம்பு, எறா குழம்பு எல்லாமே 4 மிக்சிங் பண்ணி தான் 130 ரூபா போடுறது. அது தனியாக நார்மலாக வாங்கினா 60 ரூபா லேத்தோ. வெஜ்ஜி வந்து 60 ரூபா, நான்வெஜ் வந்து 70 ரூபா. அதில் வந்து எல்லாமே மிக்சிங் கலந்து தருவேன். 70 ரூபா வாங்கினா ஒருத்தர் சாப்பிடுவாங்க, 130 ரூபா வாங்கினா 2 பேர் வாங்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து வாத்து ஃப்ரை அப்படிதான், வாத்து பக்கோடா வறுத்து ஃப்ரையில் கலந்துக்குவோம், வாத்து குழம்பு அதில் மிக்சிங் பண்ணி தருவோம். அப்புறம் வந்து நாட்டுக்கோழி அது தனியாக ஃப்ரை பண்ணி தருவோம், அதில் நூடுல்ஸ்லேயே கலந்து கொடுப்போம். சிக்கன் 130 ரூபா சிக்கன் பக்கோடா. அப்புறம் வந்து வாத்து பக்கோடா வந்து 150 ரூபா. 50 ரூபா வாங்கினா அவங்களுக்கு தாராளமாக இருக்கும். அதே மாதிரி நாட்டுக்கோழி பை, நாட்டுக்கோழிலாம் செனை முட்டை, ஈரல், தாம்பரங்க அதெல்லாம் கலந்து அது 50 ரூபா. அது 50 ரூபா வந்து 150 கிராம் 50 ரூபா. அது தாராளமாக தான் இருக்கும். அப்புறம் வந்து எங்கள் நாட்டுக்கோழி பாருங்க, 1 கிலோ 550 ரூபா. அதுலேயும் ஃப்ரை பண்ணி நூடுல்ஸில் கொடுப்போம். இந்த நாட்டுக்கோழி பக்கோடா வந்து அது 60 ரூபா 100. மக்களுக்கு வேணும், விருப்பப்பட்டவங்க சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால எல்லாத்துலேயும் கலந்து கொடுப்போம் நாங்கள். ஏன்னா நம்ம கடைக்கு வருவாங்க, சாப்பிட்டவங்க மறுபடியும் எந்த கடைக்கும் போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நம்ம கடைக்கு இருக்குது. சேத்தோன்றது வந்து வெள்ளை நூல்ட்ரெஸ், கோஸு, வெங்காயம், பர்மாவோட அதான் பேஜோ சொல்லுவாங்க, அது வடை. இந்த பேஜோன்றது வந்து அரிசி மாவில் கலந்து வர்றது. கறி சிக்கன் தொக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை மிக்ஸ் பண்ணி தான் சேத்தோன்றது நாங்கள் போடுறோம். கறினா 50 ரூபா, சாதாரண 30 ரூபா. அது ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு தடவை வந்து வாங்கி சாப்பிட்டாங்கன்னா 2வது முறை நம்ம கடைக்கு தேடி வருவாங்க. நம்ம கடை வந்து சிறிய ஷீட்டில் தான் போட்டு செய்கிறோம், தெருவு கடை தான் அது. தெருவு கடையாக இருந்தாலும் சுத்தப்பத்தமாக தான் செய்வோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அதிகமான லாபம் வேணாம். ஏன்னா 10 பேர் சாப்பிட்டோன்னா திரும்பி 10 பேர் வருவாங்க. அந்த டேஸ்ட்டு போய் உலகம் இப்போ என்னோட இது பாருங்க, மெட்ராஸ் ஃபுல்லாகவே பரவிடுச்சு. வரவங்களாம் மிஞ்சூர்,
நெட்டுக்குப்பம், பிராட்வேல இருக்குது. நான் போடுற ஐட்டம் வந்து யாருமே போடல. எல்லாருமே போடுறாங்க சிக்கனோட ஃப்ரை தான் போடுவாங்க, குழம்பு ஃப்ரை போடுவாங்க, எறா குழம்பு போடுவாங்க, வாத்து குழம்பு வச்சு போடுவாங்க. நான் அப்படி கிடையாது. நான் வந்து எல்லாமே குழம்பு ஐட்டம் தான் இருக்கு. எல்லா குழம்பையும் மிக்சிங் பண்ணுவேன். அதே மாதிரி எல்லாமே வறுத்து அதில் போட்டுருவேன். லாபம் இருக்கோ இல்லையோ கடை முதல்ல நம்மளுக்கு வெளியில் வேலைக்கு போனால் எங்களோட சம்பளம் எனக்கு 500 ரூபா சம்பளம். எல்லா கடையிலும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னோட சேலரி ஒரு நாளைக்கு 500 ரூபா. ஆனால் எனக்கு இதில் 1000 ரூபா கிடைக்குதுன்னா எனக்கு அந்த 1000 ரூபா கிடைச்சா போதும். அதனால ரொம்ப அதிக லாபத்தை எதிர்பார்க்கல. வேலை செய்யறவங்க 500 ரூபா கூலி போட எனக்கு 500 ரூபா நிற்கிது. அதனால தான் சரின்ட்டு இந்த கடையை போடுறோம். இந்த கடையை 7 வருஷம் ஓடிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி அம்மா அப்பா செஞ்சாங்க, அதுக்கு முன்னாடி மாமியார் மாமனார் செஞ்சாங்க. நாங்கள் வந்து ஒரு பர்மா அகதி உள்ளவங்க. இது வந்து பூர்வீகமாக வர தொழில். இது ஏன் நம்ம விடணும்? செய்யற தொழில் இதுன்னா இதை நானே மறுபடியும் ஆரம்பிச்சது. சாப்பிட்டவங்க ஒரு பிளேட் வாங்கினாங்கன்னா வீட்டுக்கு 4 வாங்கிட்டு போயிருவாங்க. சூப்பில் வந்து பாருங்க மீன் சூப்பு, அது வந்து எல்லாருமே நார்மலாக செய்யறது. அத்தோக்கு செய்யறாங்க, அத்தனை பேர் மீன் சூப்பு தான் செய்வாங்க. நான் அப்படி கிடையாது. ஆட்டுக்கறியில் நெஞ்சு எலும்பு எடுத்து வாழைத்தண்டு போட்டு செய்யறேன். அது ஒரு சூப்பு. ஒரு நாளைக்கு நண்டு அதை மிக்ஸ் பண்ணி அதை அரைச்சி அந்த சூப்புலேயே செய்யறது. தண்ணி ஊற்றா சூப்பு செய்வாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. அந்த வேக வச்சு அந்த தண்ணியிலே சூப்பு. அதனால தான் எங்கள் கடை வந்து மணிகா கடைக்கு போங்க, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஃபர்ஸ்ட் கடை. சூப்பு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும். ஒரு நாளைக்கு மட்டன் சூப்பு, ஒரு நாளைக்கு நண்டு சூப்பு. அதே மாதிரி வந்து இந்த சனி வெள்ளி பிரதோஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சைவ சூப்பு. ஏன்னா மக்கள் சாப்பிட மாட்டாங்க. மீன் எப்படின்னா பொருவா மீன் அதை அவிச்சிட்டு அந்த மீன் தண்ணி எடுத்து இதில் மிக்சிங் பண்ணிடுவோம். அது வந்து ஆதி காலத்தில் மீன் சூப்பே போட்டுட்டு இருக்காங்க. அது ஏன் ஒரு நம்ம மாற்றி போடலாம், அதனால நான் மாற்றி போடுறேன். எல்லா இடத்துலையும் மீன் சூப்பு கிடைக்கும், இல்லை சைவ சூப்பு கிடைக்கும். ஆனால் எங்கள் கடையில் வந்து நண்டு சூப்பு, மட்டன் சூப்பு இப்படி மாற்றி ஒரு நாளைக்கு. ஏன்னா மட்டன் சூப் ஆச்சு அது கிடைக்காதுல்ல. ஏன்னா ஆரோக்கியமான பொருள் அது, ஏன்னா சூட்டை தணிக்கிற பொருள் அது. அதனால என்ன பண்ணுறது, நம்ம ஒரு டிஃப்ரெண்டாக வைக்கலாம். கரெக்டாக 3 மணிக்கு ஆரம்பிச்சிடும் கடை. லாக்டவுன் எல்லாம் 3 மணிக்கு போகிறோம், இல்லாட்டா 5 மணியாக போடுறதுக்கு 10 மணியோட க்ளோஸ். வாரத்தில் 5 நாள் கடை இருக்கும், 2 நாள் லீவ் வந்துடும். ஆமா லீவ் வந்துடும். ஆமா 20 ரூபாயிலிருந்து 130 ரூபாய் இருக்குது. லேத்தோ 60 ரூபா தான், வெஜ்ஜப்பட்ட 70 ரூபா. இப்போ சேத்தோ ஒன்று போடுறோம், மொயங்கா ஒன்று போடுறோம், அத்தோ ஒன்று போடுறோம். அத்தோலே வந்து கறி அத்தோ ஒன்று. இதில் வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை ஒன்று, லகான் கோழி ஃப்ரை ஒன்று, வாத்து ஃப்ரை ஒன்று, எறா ஃப்ரை ஒன்று. அதில் வந்து இந்த எறா குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு எல்லாமே மிக்சிங். எங்கள் ஏரியா பேர் வந்து பர்மா நகர், அன்னை சிவகாமி நகர், பர்மா நகர். கோயிலுக்கு பக்கத்தில் எங்கள் கடை. அது பக்கத்தில் ஸ்கூல், விவேகானந்த ஸ்கூலு, அதுக்கு பக்கத்தில் போலீஸ் பூத்து, அதுக்கு பக்கத்தில் கோயில். அது 4வது தான் என்னோட கடை. என்னோட கடை ஃபர்ஸ்ட் கடை. என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க, தமிழ்நாட்டில் இருக்க மக்களுங்க, இந்தோட பெண்மணியை பார்த்துட்டு ஒரு கடை வச்சு நடத்துகிறேன். ஹஸ்பண்ட் கிடையாது, அதனால எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் கிடையாது. இந்த கடையை வச்சு நடத்துகிறேன்னா நீங்களாம் வந்து இந்த கடையை பார்த்து சாப்பிட்டா தான் எனக்கு கடை வியாபாரம். எனக்கு இதை நம்பி தான் நான் இருக்கிறேன். கண்டிப்பாக வாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எனக்கு காசு கொடுக்கலாம். டேஸ்ட்டுக்காக இல்லை, நீங்கள் டேஸ்ட்டை பார்த்து எனக்கு காசு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அஜனா மோடலாம் எல்லாம் கலக்க கிடையாது. அதே மாதிரி கடல் நிலையில் தான் வந்து ஃப்ரை செய்கிறேன் நான். கண்டிப்பாக வாங்க, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு காசு போனாலும் ஹெல்ப் கிடையாது. நீங்கள் வந்து நான் கொடுக்குற பொருளை சாப்பிட்டு பார்த்துட்டு இன்றைக்கி வந்தவன் எனக்கு போதும். அதே ஹெல்ப் எனக்கு கண்டிப்பாக வரணும். உங்களை வந்து கெஞ்சி வருந்தி கேட்குறேன் நான். என் பேர் அஸ்வின் குமார். நானும் இங்கே லோக்கல் திருவட்டூரில் தான் இருக்கேன். ஒரு 2 இயர்ஸாக இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன். எப்பவும் போல அக்கா கிட்ட வந்து வீக்லி ட்வைஸ் வந்துடும் சாப்பிட்றதுக்கு. இங்கே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிக்சடு அத்தோ தான் நல்லா இருக்கும். கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுட் ரிவ்யூ பாட்டு வந்துட்டோம். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கடை இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பர்மா நகர், ஃபேமஸான ஸ்பாட்டு. ஸோ வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த பக்கம் வாங்க. ஸோ அத்தை வாங்க, மண்ணடியோடு நின்றாதீங்க. ஏன்னா இங்கே வந்து பர்மா நகர்னே ஒரு ஏரியா இருக்குது, அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா, வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சேத்தோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் இருக்கும், அதையும் நாங்கள் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதுதான் அந்த சேத்தோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூடுலே போடாமல் பண்ணுவாங்களா. ஸோ இது வாங்கியிருக்கோம். ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ். வெஜ் வாங்கினீங்கன்னா 30 ருபீஸ், நான்வெஜ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸில் கொடுக்குறாங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடம்பா கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி 2 மிக்சடாக வாங்கியிருக்கோம். ஏன்னா வாத்துக்கறி வந்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லதான், பிராய்லரை விட நல்லதான். அதனால் வந்து வாத்துக்கறி இது வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அத்தோ வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கையில் பசஞ்சு அத்தோ வாங்கியிருக்கோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சீஜோ வாங்கியிருக்கோம், அதாவது ஃப்ரைட் அத்தோ அப்படின்னு சொல்லக்கூடிய சீஜோ வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்சடாக வாங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் போட்டிருக்காங்க, எறா போட்டிருக்காங்க, கடம்பா போட்டிருக்காங்க, வாத்து போட்டிருக்காங்க, 4மே போட்டிருக்காங்க. இவன் நீங்கள் தனியாக வேட்டாலும் தருவாங்க. அதாவது நீங்கள் ஒரு ஐட்டம் மட்டும் தான் போட்டுவேன்னா அதுவும் தருவாங்க. அண்ட் இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சட் வாங்கினு வச்சுக்கோங்களேன், ஒரு 1 கிலோ பிரியாணி கவர் எப்படி இருக்கும், இந்த பிரியாணி கவர் நிறைய கொடுப்பாங்க. எப்படி எனக்கு தெரியும்னா, வந்து நான் காலத்தில் இப்போ வரதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியே வந்து நான் வந்து இந்த கடைக்கு வந்து ஷூட் பண்ணி கேட்கறதுக்காக வந்தேன். வீட்டுக்கு வாங்கினோம்னா 1 கிலோ பேக் இவ்வளோ நிறைய கொடுத்தாங்க. 3 பேர் சாப்பிட முடிஞ்சு அந்த அளவுக்கு அத்தை கொடுப்பாங்க. 120 130 நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரைஸ்லாம் வாங்கி நான் கீழே போடுறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா எக் எல்லா கடையிலையும் கொடுக்குறது. ஸோ இதில் ஒரு 3 பீஸ் வாங்கியிருக்கோம். சூப்பும் வாங்கியிருக்கோம். ஸோ அதுவும் அங்கே இருக்குது. ஸோ நம்ம வந்து ரிவ்யூ பாயிண்ட் போயிடும். இப்போ சீஜோ போயிடுவோமா. ஸோ இதான் சீஜோ. கேரளா வந்து நீங்கள் நாட்டுக்கோழியில் அத்தோ சாப்பிட்னா அந்த கடையில் சாப்பிடலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் நார்மல், இப்போ இதில் வந்து நம்ம நாட்டுக்கோழி வாங்கியிருக்கோம். இல்லை சிக்கன் கூட நார்மல் சிக்கன் கூட இந்த கடையில் கிடைக்கும். சரிங்களா, எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம். அண்ட் இங்கே வந்து புதினா இலை என்னமோ போட்டு பண்ணாங்கல்ல, நல்லா இருக்கு. ஆக்சுவலாக கேமரா பிடிக்கிறாங்களே சக்தி, அவனே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொன்னான். அவன் நார்மலாக வந்து வெளிலலாம் போனால் அத்தோ சாப்பிட மாட்டான், மற்ற கடையை விட எங்கள் டேஸ்ட்டாக இருக்கு மச்சான் அப்படின்னு சொன்னான்.
ரொம்ப நீட்டாக டீசெண்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து பக்கோடா பீஸ் போட்டாங்க, அது போட்டுட்டு இறா தொப்பு கொஞ்சம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தொப்பு கொஞ்சம் அப்படியே ஊற்றி விட்டாங்க. ரெண்டு டேஸ்ட்டும் வேறு அப்படியே பிளண்டாகி வருது, நல்லாயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சேத்தோ. ஓகேவா, சேத்தோ எடுத்துருக்கோம். சேத்தோன்னும் போது நார்மலாக எதுவுமே இருக்காது, வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆனியன் கோஸ் அண்ட் வந்து பேஜோ மசாலா போட்டு ஒரு பரட்டிக்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணுவோம். நல்லா இது எப்படி இருக்குண்ணா, பேஜா மசாலா மாதிரியே தான் இருக்குது. பேஜா மசாலா சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்குது. நல்லா நொறுக்கு பேஜா நொறுக்கி மசாலா போடுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஆனியனோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கோஸோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பிகாஸ் அதான் அதில் போட்டு யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஃப்ளேவர் மட்டும் உங்களுக்கு தெரியுது. ஆனால் நல்லா இருக்கணும். ரொம்ப சின்ன கடை, பெருசாக வந்து நீங்கள் உட்காந்து ஆம்பியன்ஸ் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு கடை கிடையாது. ரொம்ப சின்னோண்டு கடை தான் இது. பட் ஆனால் டேஸ்ட்டு கேரண்டியாக சாப்பிட்லாம். இந்த ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் த ஃபேமஸ் ஷாப் பார்த்தீங்கன்னா மணியக்கா கடை. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த பக்கோடா கடம்பான் வாத்து இதை ட்ரை பண்ண போகிறோம். நாட்டுக்குள்ளே ஆக்சுவலாக பக்கோடாவாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அத்தோக்கு போடுற அளவுக்கு மட்டும் தான் அக்கா வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பக்கோடாவாக தரல. இப்போ நீங்கள் வரும்போது இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி பக்கோடாவும் இதில் இருக்கும். வாத்து நல்லா இருக்கும். என்னென்ன முக்கியமாக இந்த கவுச்சி ஸ்மெல்லே இல்லை. எப்படி மச்சான் அது நார்மலாக அந்த மசாலா ஸ்மெல் தான் இருக்குது, எந்த கவிச்சி ஸ்மெல்லும் வரல. கடம்பை குட்டி தரேன். அப்படியே இந்த கடம்போட ஹெட்டு ட்ரை பண்ணுவோம். அதை விட கடம்பை நல்லா இருக்கும். உங்கள் கிட்ட கவுச்சி வாசனை, ஆனால் கடம்பை அதை விட எனக்கு பெட்டர் தெரியுது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள். ஆல் குட். அடுத்ததான் வந்து நம்ம ரெகுலர் ரத்தம் போயிடலாம். அடுத்ததான் அந்த ரெகுலர் ரத்தோவில் அப்படியே கொஞ்சமாக அந்த சூப்பையும் போட்டு ஆரம்பிச்சிடுவோமா. இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் சூப்பு. ஸோ ரெகுலர் ரத்தம் நல்ல சூப் போட்டு நல்லது அப்படியே எடுத்து ட்ரை பண்ண போகிறோம். சியர்ஸ். எப்படி வச்சாங்க சூப் நல்லா திக்காக இருக்குது. காரமாக அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. கரெக்டாக ரொம்ப ஸ்பைஸ்னஸ் எதுவுமே இல்லை, கரெக்டாக மைல்டாக எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பட் எனக்கு இதையும் சீஜோவும் கம்பேர் பண்ணிங்கன்னா சீஜோ தான் பிடிச்சிருக்கு. பிகாஸ் அது டேஸ்ட் நல்லா செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பாருங்க. அது வந்து கடம்பா எல்லாத்தையுமே தனித்தனியாகவும் அத்தோ போடுவாங்க. அக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கூட்டம் ஆரம்பிச்சிச்சு. 7 o'clock டைம் ஆகுது. இதுக்கப்புறம் பயங்கர ரோடு வருமா. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ முடிச்சு சீக்கிரமாக நாங்கள் கிளம்பிடுவோம். லாஸ்ட்டாக அப்படியே முட்டையை ட்ரை பண்ணிடுவோம் மச்சான். உங்கள்கிட்ட கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்குதா, அது நல்லா இருக்குது டேஸ்ட்டு. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அத்தோ ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் வேறு லெவலில் நீங்கள் ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த கடை வந்து ஒரு ஒர்த் டீலாக இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா வந்து ப்ரைஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ நானும் முடிஞ்சால் என்னென்ன இருக்கோ எல்லாத்தோட டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஐட்டம் பிடிச்சிருக்கோ அதை மறக்காமல் கீழே போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ் அவ்வளோதான் வீடியோ முடிச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமே நல்லா இருந்தது. ரொம்ப பிடிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த சீஜோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, மிக்சடாக இருந்தது. அண்ட் வந்து சேத்து எனக்கு பிடிச்சிருந்தது, நான் புதுசாக ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அண்ட் வந்து வாத்து பக்கோடா சூப்பராக இருந்தது. ஓகே, அது 3 எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருந்தது. எதுவுமே வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து ஒரு நல்ல குவாலிட்டியில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். மச்சான் உனக்கு எது பிடிச்சிருந்தது? எனக்கு ஃப்ரைடே அத்தோ செம்மையாக இருந்தது. ஓகே, வேறு முட்டை மசாலா சூப்பர். மச்சான் நீ சாப்பிட்டதில் உனக்கு? ஃப்ரைடே அத்தோ மச்சான். அது மட்டும் இல்லாமல் கோழி கால். ஆமாம், இங்கே ஆக்சுவலாக கோழி காலும் கிடைக்குது. நிறைய ரொம்ப ரேராக ஒரு சில பேர் சாப்பிடுவாங்க. அந்த கேட்டகரியில் நம்ம ஆள் இருக்கலாம். சரிங்களா, வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மணி அக்கா அத்தோ கடை எண்ணூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய கடையில் ஒரு கடை. வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எப்படி இருக்கும் பாக்ஸ் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ டில் தன் ஸ்டடி வந்து பாய்ஸ் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நட்புடன் பக்கோடா பாய்ஸ் வித் மீ சென்னை ஷாப்பர். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலம்